ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம சூப்பரான 2 ரெசிபீஸ் தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ரெசிபீஸ் எல்லாத்தையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது ராகி ஸ்டஃப்டு. நேற்று பிசைஞ்ச மாதிரியே தான் மாவு ஜலிச்சு மாவு எடுத்து உப்பு போட்டு நல்லா சூடான தண்ணியில் பிசைஞ்சு வச்சுருக்கேன். அது பார்க்கணுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கீழே லிங்க்கு கொடுக்குறேன், அதை போய் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நேற்று பிசைஞ்ச மாதிரியே தான் பிசைஞ்சிருக்கேன். இங்கே பாருங்கள், அதே மாதிரி இருக்குது. இப்போ இதில் நம்ம ஸ்டஃப்டு சப்பாத்தி பார்க்கலாம். அதுக்கு நம்ம உருளைக்கிழங்கு மசால் மாதிரி ரெடி பண்ணலாம். 2 ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சோண்டு கடுகு பொரிஞ்சோடனே நல்லா நீளமாக கட் பண்ண வெங்காயம், நல்லா கண்ணாடி மாதிரி வர்ற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். அதை நான் அதுக்கு 3 உருளைக்கிழங்கு நல்லா அவிச்சு தோல் உரித்து வச்சுருக்கேன். அதை நம்ம மசிச்சு விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுவோம். அது கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இது வதங்கினோடனே ஒரு கேரட் துருவி வச்சுருக்கேன். ரெண்டு பீன்ஸு நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா வெந்த உடனே கரம் மசாலா தூள் போடுவோம். 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், நல்லா வேகட்டும். ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம் அந்த காய் வேகிறதுக்கு. நல்லா சிம்மில் வச்சு அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம அதை வதக்கி எடுத்துக்கலாம். வதங்கி வந்துருச்சு. நம்ம உருளைக்கிழங்கு மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். அதில் தேவையான உப்பு போட்டுக்கலாம். நல்லா மசிச்சு விட்டுடலாம். கொஞ்சோண்டு புதினா, கொஞ்சோண்டு மல்லித்தலை, வெட்டி வச்ச கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு அதையும் சேர்த்து நல்லா கிண்டிடலாம். போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம சப்பாத்தி செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ இது கார ஸ்டஃபிங்க்கு, இது இனிப்பு ஸ்டஃபிங்க்கு தேங்காய் பொரிகடலை நாட்டு சக்கரை சேர்த்து நான் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அது இது ரெண்டையும் இப்போ நம்ம போட்டு பார்க்கலாம். அதில் உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங் வைக்கிறேன்.
இதை அப்படி நம்ம போட்டு எடுக்கலாம். லைட்டாக நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் நம்ம செஞ்சு வச்ச ராகி சப்பாத்தியை போட்டுருவோம். திருப்பி போட்டேன். லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இன்னொன்று செஞ்சுருக்கேன் பாருங்கள், ஸ்டஃபிங் வைக்கிறேன். இப்படி கையிலே இப்படி தட்டி விடலாம், இல்லை பூரி கட்டையிலையும் தேய்ச்சி எடுக்கலாம். முதல்ல போட்டு நல்லா வெந்துருச்சு. லேசாக மேலே நெய் விட்டு அப்படியே ஒரு பட்டு எடுத்துக்கலாம். ரெண்டாவது போட்டிருக்கேன். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நேரம் வேக விட்டு திருப்பி போடலாம். திருப்பி போட்டேன், வேகட்டும். கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். இது வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சத்தும் கூட நமக்கு. வெறும் அரிசியாக நம்ம சாப்பிட்றதுக்கு ராகியில் செஞ்சு சாப்பிட்டா நல்ல சுகருக்கெல்லாம் இது ரொம்ப நல்லது. இந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றணும்னு இல்லை, நம்ம டிஃபனாக செய்கிறதுனால அப்படி செய்கிறோம். இல்லை நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கே இதை எடுத்துக்கணுன்னா லைட்டாக எண்ணெய் ஊற்றி நம்ம இதை எடுத்துக்கலாம். இதை தொட்டு சாப்பிட்றதுக்கு எதுவுமே தேவையில்லை. உள்ள ஸ்டஃப்டு இருக்குது, உருளைக்கிழங்கு இருக்குது, மசாலாலாம் போட்டிருக்கோம். அதனால் இதை அப்படியே சாப்பிட்லாம். இதை எடுத்துட்டு நான் இனிப்பு ஸ்டஃபிங், நான் இனிப்பு பூரணம் வைக்கிறேன். பூர்ணம் வெளியே வராத அளவுக்கு நம்ம அதை தட்டிக்கலாம். வெந்நி ஊற்றி பிசைஞ்சதுனால மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ நல்லா கல்ல போடலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அது நல்லா வேகட்டும். பாருங்கள், திருப்பி போட்டேன், நல்லா வெந்து வந்திருக்கு. நெட்டில் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. ராகி சாப்பிடாதவங்கெல்லாம் இது சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும்.
இனிப்புலையும் செஞ்சுருக்கேன், காரத்துலேயும் செஞ்சுருக்கேன். ரெண்டுமே ட்ரை பண்ணி பாருங்கள். நைட்டு டிஃபனுக்கும் இது நல்லாயிருக்கும், காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் இது நல்லாயிருக்கும். 2 சப்பாத்தியும் செஞ்சு முடிச்சாச்சு. இது உருளைக்கிழங்கு ஸ்டஃப்டு. இது தேங்காய் ஸ்டஃப்டு. இந்த டிஷ் ரொம்ப சுவையாக இருக்குதுப்பா, நல்லா இருக்குது. டேஸ்ட்டு பார்த்தோம் நாங்கள். இந்த டிஷ் உங்களுக்கு ரெண்டும் பிடிச்சிருந்துச்சுன்னா எங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. இதோட இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நாளைக்கு ஒரு நல்ல டிஷ்ஷோடு வரோம். தேங்க்யூ.